மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் அதிகத்தூர் கிராமம் நரிக்குறவர் காலனியில் நாங்கள் வசித்து வருகிறோம். நாங்கள் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள். கடந்த 13 ஆண்டுகளாக அதிகத்தூர் கிராமத்தில் இருக்கிற நரிக்குறவர் காலனியில் நாங்கள் வசித்து வருகிறோம். நாங்கள் பல முறை எங்களுடைய மனு எடுத்துகிட்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டருக்கு நாங்கள் கொடுத்தாலும் எங்கள் மேலே வந்து எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை. ஸோ அதனால் நாங்கள் என்ன செய்கிறோன்னா எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் கூட என்ன சொல்லியிருக்காங்க, பட்டா வழங்குன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்க எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் என்ன செய்கிறோன்னா முதலமைச்சர் பார்வைக்கு போகிற அளவுக்கு எங்களுடைய வேண்டுகோளை விண்ணப்பத்தை நாங்கள் என்ன செய்கிறோம் கொடுத்துனுக்குறோம். தயவு செய்து இது முதலமைச்சர் நீங்கள் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு நீங்கள் வேண்டிக் கொள்கிற. இல்லை என்றால் எங்களுக்கு கொடுத்த இந்த குடியுரிமையை நாங்கள் திரும்பவும் உங்களுக்கே கொடுக்க போகிறோம். வணக்கம். நாங்கள் வந்து அதிகத்தூர் நரிக்குறவர் கிராமத்தில் வசித்து வருகிறோம். திருவள்ளூர் மாவட்டம் இருக்கிறோம். 13 வருஷமாக பட்டாக்காக போராடி தான் இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் பட்டா வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு தெரில. 13 வருஷமாக நாங்களும் போயிட்டு தான் இருக்கிறோம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. எங்களுக்கு பட்டா வழங்குற மாதிரி இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு டைரெக்டாக சொல்லிட்டாங்க, இந்த இடம் உங்களுக்கு தரப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் 13 வருஷமாக போராடி தான் இருக்கிறோம். மனுஷனுக்கு ஒரு இடம் அத்தியாவசியம் எங்களுக்கு வேணும். நாங்கள் ஊசி மணி பாசி மணி விற்கிறவங்க தான். நாங்கள் நாடோடியே சுத்த முடியாது. எங்களுக்கு ஒரு ஜெனரேஷனுக்கு ஒரு வாழ்கிறதுக்கு எங்களை ஒரு தகுதிப்படுத்த கொடுங்கன்னு நாங்கள் 13 வருஷமாக போராடி தான் இருக்கிறோம். எங்களுக்கு டைரெக்டாக வந்து சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இந்த இடம் கொடுக்க மாட்டோம்னு தலைவர் எங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் 13 வருஷமாக. அது நாங்கள் போக மாட்டேங்கிறோன்னே விஷப்பூச்சிகள் எல்லாம் பாம்பெல்லாம் எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. பட் அது ஒன்று. ஸ்கூலுக்கு போகிற பசங்கள் வழியில் சுடுகாடு வந்து ஊருக்கு முன்னாடியே எரிக்கிறாங்க. 2வது. 3வது வந்து கிட்னாப்ஸ் எல்லாம் ரேவடி எல்லா பசங்களை கூட்ட வர்றது. ஈவினிங் நேரத்தில் ஊரை சுற்றி பசங்களுக்கெல்லாம் கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, பைக்கில் வர்றது, ஊரில் எல்லாம் கத்துறது, கத்தியெல்லாம் வச்சு மிரட்டுறது. நாங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் போனால் எங்களுக்கு ஒரு பட்டா கொடுங்க, இன்னும் ஒரு பேட்டி கொடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு மனு கொடுத்துன்னு வந்தால் நெக்ஸ்ட் அந்த ஈவினிங் நைட்டு எல்லா ஆளுங்க உள்ள பூந்துருவாங்க. ஊரில் மிரட்டல் கொடுப்பாங்க எங்களுக்கு. இந்த இடம் உங்களுக்கு எவ்வளோ பண்ணாலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு துரத்துறதுக்கு ஒரு ஐடியா இருக்கிறாங்க. இந்த இடத்த கொடுத்துருங்க. இருந்தாலும் அந்த ஆர்டர் வந்து 2 வருஷமா 3 வருஷம் ஆகுது எங்ககிட்ட வந்து அந்த ஆர்டர் வந்து இன்னும் எங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் பண்ண மாட்டேங்கிறாங்க இந்த கவர்மெண்ட். எங்களுக்கு எந்த ஒரு பட்டாவுக்காக எத்தனையோ வாட்டி நாங்கள் விற்கிறது பாசி மணி ஊசி மணி ஒரு 10 ரூபா 20 ரூபா எங்களுக்கு எங்கள் வாழ்க்கை தொழிலில் கிடைக்கும். அந்த 10-20 ரூபா காலம் ஃபுல்லாகவே எனக்கு ஜெராக்ஸே எடுத்துன்னு இருக்கிறோம். நாங்கள் இங்கே வந்து கொடுத்தது ஜெராக்ஸு கவர்மெண்ட்டில் எக்கச்சமாக பார்த்தா ஒரு லாரி 2 லாரி கிடைக்கும் ஜெராக்ஸ் எடுத்தா. அவ்வளோ ஜெராக்ஸ் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். இன்னும் ரெஸ்பான்சிபிள் எங்களுக்கு தமிழ்நாடு அரசுங்க எனக்கு இதுக்கு மேலேயும் மேற்பட்ட சிஎம் வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த நரிக்குறவரை வாழ விடுங்க. இந்த ஜெனரேஷன் முன்னேற்றத்துக்கு இன்னைக்கு ஒரு உதவி பண்ணுங்க. இது ஒரு நன்றி செலுத்துகிறேன்.